பேசும் இதயம். இமை மூட இரவுகள் எத்தனையோ கடந்திருக்கின்றன இவன் மீது. ஓமத்தம் பூக்களால் மட்டுமே அலங்கரிக்கப்பட்டவை இவனது பூஜை அறைகள். இல்லை, காதலினால் சிறடிக்கப்பட்ட சிவைப்பறைகள். அவனை சுற்றி கற்கள் இறக்குகின்றன. அவை கூவ மறுப்பதில்லை, துயிலெழுப்ப எண்ணி. அவளிக்காய் விழித்திருந்த இவன் விழிகள் ஏனென்று திரவ அடம் பிடிக்கின்றது. மரணம் என்ற ஒன்று இவன் மௌனத்தின் சாவிகளாய் சுழற மறுக்கின்றனவோ? கல்லறை மீது நெஞ்சோரமாய் அங்கே செவிபடம் அடித்திருந்தேன். மரணிக்கவில்லை அவனது மனதலைகள். அவை தன்னியங்கிகளாய் தனியாய் இன்னும் பயணித்துக் கொண்டுதான் இருக்கின்றது, கொன்றுதான் இருக்கின்றது. அறிவதன் அவா உடன் நின்று பேசுகிறேன் அவனது இரவா மனதோடு. கவியே, கனம் கொள்ளும் பரவும் கணமும் கொள்ளா கதை திரட்டும் கவி பயின்ற உன் கவியின் வினா அதன் தலைப்பு புலன் சேர்த்த முற்பு காதல். காதல் ஆய்வனே கண்டிராயோ அறியேன் நான் கண்கரிக்கும் பெண்ணழகை. இவை இரண்டும் கா பே இருள் விக்கும் விதச்சரக்கு. சற்று போதி தரும் தள்ளாட வைக்கும் தனிமை இதன் தோழன். எப்போதும் இதனுடன் தான் இருக்கும். அடைவதில் அதிகம் வெல்வது தோல்விகளின் ராஜ்யங்களே. புலம்பியது மனம். மேலே சொல்லன்றேன். விழி பேசும் கதைகள். அவள் நாசியிலே வெளிவரும் சுவாச காற்று கூட இசை மீட்டும். எதையோ சாதிக்க நினைக்கும் அவள் உதடுகள் தருவாயில் மௌனங்களையே சாதித்து நிற்கும். செவி மடல்களில் சிக்குண்ட சிகைகள் சற்று காற்றாட மேலோங்க மேலிருந்த அணிகள் மட்டும் அழகாய் தெரிந்தன அவளில் இருந்ததால். மலை தேனும் மடல் போவும் மணல் மரகதம் உடன் மரமஞ்சலும் மாலை மல்லிகையும் மாதிரல் முகமதியும் மத்தாற்றகண்டெடுத்து சிலை வடிவோ சிதை வடிவா இவள் மேனி. அமீனவனும் இவள் பேச கருந்திடுவான். அன்றையும் சைவத்தில் இறங்கிடுவான் உயிர் கொள்ளா. அது போலும் இவள் மொழி. பூக்களின் அர்த்தம் சொல்லி நிற்கும் அவள் புன்னகை. மான்விழியாள் விழியாள் பார்ப்பவை முழுதும் ஓரமாய் ஓரப் பார்வையாள் பூ விழுந்தாள் உள்நசியும் கண்ணம். விழுந்த பூக்களின் மேல் படாமல் விலகிச் செல்லும் சிலைப்பாதம், சிற்பப்பாதம், சிவவேதம். மறை விளக்கும் மலையாள் யூதர்களின் யுத்த வியூக சாஸ்திரம். ரிதமிசைக்கும் இருவழி பூங்கொத்து காகிதங்களை அழகிக்கும் அருங்கவி அருட்கவி கவிகளின் ஆதி. வாயகன்று வரும் வழியில் வலையில் சிக்கியதாற்போல் வடித்திருந்தேன். அவள் அழகில் அசையா நின்றேன். அன்றிலிருந்து அரைகுறை நித்திரை, அரைபிடி சோறு, அரை மட்டும்தான் உலகம். அங்கு அவள் மட்டும்தான் நினைவில். உடல்கருக்க பெண் என்று வேலிநிலை குடைபிடிக்க எண்ணும் என் மனம். உலகேசும் தாசன் என்று எட்டி நிற்பேன் அவள் கண்ணில் படாமல். அவள் இருந்தெழுந்த படிக்கட்டுகளில் நான் அமர்வேன் முறையே கொஞ்சம் தள்ளி. அருகிட்டிருப்பால் போல் உணர்ந்து கொள்வேன். விரலில் தொடுவாள் போல் ஸ்பரிசம் கொள்வேன். அவள் நடந்து முடிந்த பாதைகளில் நடப்பதென்றால் மலையில் என் நாசியும் அவள் நாசியும் முட்டுவது போல் அல்லவா எனக்கு. நடந்திருப்பேன் அவள் பாதச்சுவடுகளை பிரித்தெடுப்பேன். அவள் துடைத்த கைக்குட்டைகள் தான் தவறிட தவமளித்த வரம் போல் எடுத்து வைத்த நாட்கள் இன்னும் கரையவில்லை என் கனவிலிருந்து என்றவாறு ஓடத் தொடங்கின என் காதல் காலங்கள். 2, 3, 4 என்று. இந்த காலங்களில் கழிந்த இரவுகள் என்னால் வடிக்கப்பட்ட கண்ணீர் துளிகளினாலேயே கழுவப்பட்டன. தோரண கூட்டில்களில் தொங்கவிடப்பட்ட மாவிலைகள் பூ பூப்பதும் இல்லை, காய் காய்ப்பதும் இல்லை. சிரித்த பூக்களுக்குள் சிந்தி நிற்கும் பனித்துளிகள் பூ அழுகின்றது என்று என்றும் காட்டிக்கொள்வதில்லை. இது போட்டான் என் முகம் கூட தெரியாது அவளுக்கு என்றெங்கியது மனம். மனமே மறுத்துவிட்டது என் மனம். மறித்திட்டாய் யாராலே சேர்ந்தாளோ கன்னியவள் சேர்த்து கூறு நீதி என்றேன். அதற்கு இந்நிதையான் தாங்க மாட்டேன். தாண்டி நின்று தவம் கலைக்க புறப்பட்டேன் என் ஆசை சொல்ல. இனி அவளின் அருகிச் சென்று உதடசைத்தேன் என் பெயர் கூறி. பார்த்துட்டாள் என் முகத்தை. முகில் வழியே ஈரம் கொட்டுதற்போல் முகம் முழுதும் வேர்வை எனக்கு. சிலிர்த்தபடி சிரித்தேன். பெண் என் காதல் கூற எத்தனைக்க தொலை நோக்கி வந்தந்த துப்பாக்கி கொண்டு தவறி என் நெட்டி சாய்க்க சாய்ந்தேன் அவள் வெளிகளை பார்த்தபடியே அவள் அடியில் என்று முடிவுரைத்தது இதயம். முடிவரை அதன் காதல் கூற முடியாததை எண்ணி இன்னும் மறைந்திருக்கின்றது அதன் ஆவி. கசக்கிய கைகோட்டைகளுக்கும் மண் படிந்த மதிப்படிகளுக்கும் தடம் பதிந்த பாதச்சுவடுகளுக்கும் மட்டுமே தெரிந்தது இவனது காதல். ஏனெனில் இவையே இவனுடன் நாளும் பேசியவை.